இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பஜாஜோடைய ஃப்ரீடம், அதாவது வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டாக ஒரு சிஎன்ஜியில் ஓடக்கூடிய மோட்டர் சைக்கிளை பஜாஜ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். லான்ச் பண்ணும்போது எல்லாருக்கும் இருந்த ஒரு பெரிய டவுட்டு, இந்த வண்டியில் கேஸ் ஏதாவது வெடிக்குமா, பிரச்சனை வருமா, லீக் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமான டவுட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இருந்துச்சு. அது பஜாஜ் வந்து அவங்க லான்ச் பண்ணும்போதே நிறைய விதமான டெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் சொல்லி தான் வந்து லான்ச்சே வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் சேஃபாக தான் உள்ளே வச்சுருக்கோம், ஏகப்பட்ட டெஸ்ட் வந்து பண்ணியிருந்தோம். எதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஸ் வந்து வெடிக்கலை, லீக் ஆகலை அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் எல்லாம் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் இந்த மோட்டார் சைக்கிளை வந்து லான்ச் பண்ணாங்க. பட் நம்ம ரோடு கண்டிஷனுக்கும் சரி, அதே மாதிரி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இந்த கேஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் ஒரு பெரிய கொஸ்டினாக இருந்துச்சு. பட் நாளையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேஸ் ஸ்டேஷன் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வாங்க இந்த வண்டியில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வண்டி நமக்கு ரிவ்யூக்காக கொடுத்தவங்க ஆதித்யா பஜாஜ், பல்லடம் மெயின் ரோடு, திருப்பூர். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 விதமான வேரியண்ட்டில் வந்து அவைலபிள் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வேரியண்ட் பார்த்தீங்க அப்படின்னா மிட் ரேஞ்ச் வேரியண்ட், அதாவது ட்ரம் பிரேக்கு, எல்இடி ஹெட்லாம்ப் வந்து வந்துடும். வண்டியோடைய லுக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ 4 ஃப்ரீடம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேங்க்கில் வந்து பஜாஜோட லோகோ வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சீட்டோட லென்த்தை மட்டும் பாருங்கள் மக்களே, எவ்வளோ பெரிய சீட் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு லென்த்தியரான சீட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் வந்து பஜாஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 2 பேர் தான் வந்து போகணும் ஆக்சுவலாக ரூல்ஸு, 3 பேர் உட்கார அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க சீட் செட்டப்பை பொறுத்த வரைக்கும். இந்த வண்டி பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரன் வந்து பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் 2 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டியும், சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் 12 லிட்டர் கெப்பாசிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் கேஸா இல்லை பெட்ரோலா அப்படிங்கிறத மாற்றி ஓட்டுறதுக்காகவே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுவிட்ச் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம எப்படி கேஸில் ஓட்டணும்னா கேஸ், இல்லை பெட்ரோல் ஓட்டணும்னா பெட்ரோல், ஸோ அந்த மாதிரி நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து மாற்றி வந்து ஓட்ட முடியும். வண்டியோட சுவிட்சோட செட்டப் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து பெட்ரோல்னா பெட்ரோல், இல்லை கேஸ்னா கேஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றி வந்து ஓட்டிக்க முடியும். வண்டியோடைய மீட்டர் கன்சோலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல்லி டிஜிட்டல் மீட்டர் கன்சோலோட வந்து கொடுத்துருக்காங்க. மீட்டரில் ஸ்பீடோமீட்டர் இருக்குது, ஓடோமீட்டர் ரீடிங் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா இந்த லோ ஃபியூல் வார்னிங்கு, நியூட்ரி இண்டிகேஷனு, மல்ஃபங்க்ஷன் லைட்டு, சிஎன்ஜிக்கான லைட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து பெட்ரோல் ஓட்டுறோம் இல்லை கேஸில் ஓட்டுறோம் அப்படிங்கிறது எவ்வளோ பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சுவிட்ச் செட்டப்பை வந்து இப்போ பெட்ரோலுக்கு வந்து வைக்கும்போது அது எவ்வளோ பாயிண்ட் காட்டுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து நான் பெட்ரோலுக்கு வந்து மாற்றிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இந்த வண்டியில் பெட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பாயிண்ட் வந்து காட்டலை. இப்போ நான் வந்து கேஸுக்கு வந்து மாற்றுறேன். அப்போ கேஸுக்கு மாற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், நான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணி எக்ஸெட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ எவ்வளோ பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்க வந்து முடியும். அதே மாதிரி மீட்டர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெட்ரோலில் ஓட்டுறீங்களா இல்லை சிஎன்ஜியில் ஓட்டுறீங்களா அப்படிங்கிறத மீட்டர் இண்டிகேஷன்லேயும் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இந்த வண்டியில் யூஎஸ்பி மொபைல் சார்ஜருக்கான ஆப்ஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ரன்னிங்கில் வந்து மொபைலை வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்க முடியும். வண்டியில் கேஸை ஃபில் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி பெட்ரோலை ஃபில் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நார்மலான பைக்கில் எப்படி ஃப்ரண்ட்லேயே வந்து பெட்ரோல் டேங்க் வந்து கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்குமே வந்து பக்கத்துலேயே வந்து இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் ஃபில் பண்ணுறது, இது வந்து பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணுறது. பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் 130 கிலோமீட்டர் ரேஞ்சும், கேஸை பொறுத்த வரைக்கும் 200 கிலோமீட்டர் ரேஞ்சும், மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 330 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் இந்த ஃப்ரீடம் மோட்டார் சைக்கிளுக்கு வந்து கிளைம் பண்ணுறாங்க. வண்டியில் சிஎன்ஜி ஃபில் பண்ணுறக்கூடிய டேங்க் எங்கே இருக்குது தெரியுமா, சீட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சீட்டுக்கு கீழே தான் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க காட்டுறேன். இதான் மக்களே சிஎன்ஜியை ஃபில் பண்ணுறதுக்கான டேங்க்கு. ஸோ சேஸுக்கு சென்டராக இருக்கிற மாதிரி வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. சீட்டுக்கு அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்கும். ஸோ சேஃபாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மோட்டார் சைக்கிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 125cc இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டி அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 9.5 PS பவரையும், டார்க்கை பொறுத்த வரைக்கும் 9.7 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 5 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனோட பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் கிக்கர் ஆப்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிள் இருக்குது. வண்டியில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் எல்இடி ஹெட்லாம்ப் வந்து கொடுக்குறாங்க. இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹாலஜனில் தான் வருது. அதே மாதிரி டெயில் லேம்ப் பொறுத்த வரைக்கும் எல்இடியில் தான் வருது. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் ஃபுல்லி கவர்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. 130 mm ட்ரம் பிரேக்கோடையும் ஃப்ரண்ட்டில் 90/80 17 inch டயரோட வந்து கொடுக்குறாங்க. ரியரை பொறுத்த வரைக்கும் மோனோசாக் சஸ்பென்ஷன் தான். ரியரில் ட்ரம் பிரேக் தான் 120/70 16 inch டயர் செட்டப்போட வந்து கொடுக்குறாங்க.
இந்த வண்டியோடைய எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 1,05,000 ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சேல் பண்ணுறாங்க. ஓவராலாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பெருசாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை வந்து மைலேஜ். ஸோ மைலேஜை கன்சிடர் பண்ணுறதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிஎன்ஜியில் ஓடக்கூடிய மோட்டர் சைக்கிளை வந்து லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா 330 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பஜாஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் எல்லாரும் பெரும்பாலும் நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா இந்த வண்டி வந்து பஸ்ட் ஆயிருமோ இல்லை வந்து ஃபயர் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மெயினாக. பட் பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் அதுக்குமே வந்து நிறைய டெஸ்டிங் வீடியோஸ்லாம் வந்து கொடுத்து தான் வந்து இந்த வண்டி வந்து லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய கேஸ் ஸ்டேஷன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க ஓவராலாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு தான் வந்து நம்ம வந்து சொல்லணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சிஎன்ஜி மோட்டர் சைக்கிள் கொண்டு வந்ததுக்கு உண்மையாலுமே பஜாஜ் வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டியே வந்து ஆகணும். இந்த வண்டியில் இது போக சைடு ஸ்டாண்ட் என்ஜின் கட்டா ஃபீச்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. டாப் எண்டை பொறுத்த வரைக்கும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம 10x10 நேவிகேஷன் ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜோடைய அந்த ரைடு கனெக்ட் ஆப் மூலயமா கனெக்ட் பண்ணி நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும். மிட் ரேஞ்ச் வேரியண்ட்டுக்கும் கீழே இருக்கிற வேரியண்ட்டுக்கும் அந்த ப்ளூடூத் கனெக்டிவிட்டிக்கான ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து எதுவுமே வந்து கொடுக்கல. பட் இந்த வண்டியை ரன் பண்ணி பார்க்குறப்ப ஒரே விஷயம் என்னென்னா சிஎன்ஜியில் ஓட்டும்போது கொஞ்சம் பிக்கப் கம்மியாக தான் இருக்குது. ஓகே மக்களே, நீங்கள் சொல்லுங்கள் இந்த வண்டி வாங்கலாமா இல்லை வேண்டாமா? ஸோ ஓவரால் இந்த வண்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆட்டோமொபைல் சம்மந்தமான வீடியோஸ்க்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் மக்களே.